ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சு. வழக்கமாக திருமண வீடுகள் அப்படின்னாலே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா அவங்க மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் 2 குடும்பங்களுமே இந்த திருமணம் நடக்கும்போது ரொம்பவே ஆரவாரமாக இருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், அவங்கள கூப்பிடணும், இவங்கள கூப்பிடணும், இது எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே திருமணங்களை பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நிறைய சிரிப்பான விஷயங்கள்லாம் திருமணங்களில் நடக்கும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காமெடி பண்ணிடுவாங்க. அப்படி தான் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் தெரிவிக்க போகிறேங்க. ஆம்பளை பெண்ணுக்கு மெட்டி போடுறதுலேருந்து ஆம்பளை தான் பெண்ணுக்கு தாலி கட்டுவாங்க. இதுதான் எப்போவுமே வழிமுறையாக இருக்குது. ஆனால் இங்கே ஐயர் கொஞ்சம் குழப்பமாக என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணு கையில் கொடுத்து தாலியை மந்திரம் சொல்கிறாரு. திடீர்னு அந்த பெண்ணும் சரி இதுதான் ஏதோ சாங்கியம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவங்க தாலியும் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஐயர் கன்ஃபியூஸ் ஆகி பெண் கையிலேருந்து பிடுங்கி மாப்பிள்ளை கையில் கொடுத்து பெண்ணுக்கு தாலி கட்ட சொல்கிறாரு. இந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சிரிப்பாக இருந்தது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. வணக்கம்.